இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் பெட்ரோல் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி போட்டால் ப்ளோயர்லேருந்து நாய்ஸ் வருது. அதுதான் வந்து நம்ம இந்த வண்டியில் வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வண்டி உள்ள வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஏசி போடுறோம். அந்த நாய்ஸ் பார்த்தீங்களா, ஏசிலேருந்து ஒரு மாதிரி நாய்ஸ் வருது பார்த்தீங்களா. நம்ம க்ளோ பாக்ஸை ஃபஸ்ட்டு கழட்டி வெளில எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு எப்படிங்கிறத வந்து செக் பண்ண போகிறோம். க்ளோ பாக்ஸை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபில்டரை வந்து கழட்டி வெளில எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா, ஏசி ஃபில்ட்ரு ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து சோக் ஆகிருக்கு. அதனால தான் வந்து நம்மளுக்கு ஏசி போடும் போது வந்து பார்த்திங்கன்னா ப்ளோயர் நாய்ஸ் வந்துருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த புது ஏசி ஃபில்ட்ரு வந்து இந்த வண்டியில் வந்து மாற்ற போகிறோம். இப்போ வந்து புது ஏசி ஃபில்ட்ரு வந்து நம்ம வாங்கிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புதுசாக வாங்கின வந்து ஏசி ஃபில்டர். இந்த ஏசி ஃபில்டர் தான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து மாட்ட போகிறோம். இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு ஏசி ஃபில்ட்ரு போய்ட்டு உட்காரும். ஏசி கூலிங் காயில் கேஸில் தான் போய்ட்டு உட்காரும். புது ஏசி ஃபில்டர் வந்து நம்ம போட போகிறோம். புது ஏசி ஃபில்டர் வந்து நம்ம வந்து உட்கார வைக்கிறோம். புது ஏசி ஃபில்டர் உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வர லாக்கை வந்து நம்ம கரெக்டாக லாக் பண்ணிட்டு அடுத்து வந்து நம்ம இந்த க்ளோ பாக்ஸ் அசம்பிளியை தூக்கி மாட்ட வேண்டியது தான். இப்போ வந்து நம்ம வந்து மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி ஆன் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ வந்து ப்ளோயர்லேருந்து நாய்ஸே வரல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்தி